Hi guys, this is me. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்குலாம் ரொம்ப முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன். பெரியவங்க இன்னைக்குமே சில விஷயத்தை அடக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அடக்கினா அது மிகப்பெரிய டேமேஜை காஸ் பண்ணிரும். அதுல ஒரு விஷயம் தான் தும்பல், அதாவது ஸ்னீஸ். நம்ம தும்பும் போது சில பேர் அதை அடக்குவாங்க. பட் அது நிறைய பேருக்கு இயலாத காரியம், முடியவே முடியாது. அதே மீறி தும்பிடுவாங்க. பட் சில பேர் கரெக்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜட்ஜ் பண்ணி அதை அடக்குவாங்க. அப்படி தும்புறதை நம்ம தும்பாம அடக்கிறதுனால என்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வருது அப்படிங்கறது இந்த வீடியோல ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்ஃபேக்ட் நிறைய விஷயங்களை அடக்கணும்னா நம்ம பாடி நிறைய பிரச்சனைகள்லாம் போய் போஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதுல ஒரு விஷயம் தான் இந்த தும்பல். நீங்க தும்புறதை அடக்கிறது மூலியமா நிறைய பிரச்சனை வரும். என்னென்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு தும்பல் அப்படிங்கிறது எவ்வளவு ஸ்பீட்ல டிராவல் ஆகும், இதுக்கெல்லாமா ஸ்பீடு அப்படின்னு உங்களுக்கு தோணும். பட் இருக்கு, நம்ம ஸ்னீஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 100 miles per hour அப்படிங்கிற உச்சபட்ச வேகத்துல தான் எப்பயுமே தும்பல் டிராவல் ஆகும். ஸோ அதை அப்படியே நீங்க அடக்கும் போது அது வர வழியான டியூப்ஸ்லயே ரிவர்ஸ் ஆகும். இப்படி ரிவர்ஸ் ஆகிறதுனால ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இயர்ட்ரம் காது கேட்காம போயிடும். அதாவது மிகப்பெரிய டேமேஜை சந்திக்கும். இதனால நிறைய பேருக்கு காது கேட்காம போகும். இந்த காது கேட்காம போகிறது மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் டெம்பரவரி தான், சீக்கிரம் சரியாயிடும். பட் நிறைய பேருக்கு பர்மனண்டா கூட காது கேட்காம போயிருக்கு, தும்பலெல்லாம் அடக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளமும் இருக்கு. செகண்ட் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிடில் இயர்ல இன்ஃபெக்ஷன்ஸ் நடக்கலாம். அதாவது இயர் அப்படிங்கிறதே ஒரு சென்சிட்டிவான பார்ட். இதுக்கும் நோஸுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கு. இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ ஆக்சுவலா ஒரு தும்பல் அப்படிங்கிற போது நம்ம பாடியில இருந்து நிறைய பாக்டீரியாஸ் வெளியில போகும். ஸோ இந்த பாக்டீரியா திரும்பவும் உள்ளே ஸ்ப்ரெட் ஆகும்போது மிடில் இயர்ல நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்ல இந்த பாக்டீரியா கிரியேட் பண்ணலாம். இதனால நிறைய ஹியரிங் ப்ராப்ளம்ஸ் அண்ட் அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு தெரியும், பாக்டீரியா ஒரு டியூப்ல போய் அண்டிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப ரேபிடா மல்டிப்ளை ஆகி நிறைய ப்ராப்ளம் போஸ்ட் பண்ணும். தேர்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த ஆர்கனை பத்தி தெரியும் தெரியல, டயஃப்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மஸ்குலர் ஆர்கன், அதாவது ஒரு மசில்ஸாலே உண்டாக்கப்பட்டது. அப்டமனுக்கு கொஞ்சம் மேல இருக்கும். இன்ஃபேக்ட் நம்ம தும்பல் அடக்கும் போது ஒரு மிக அதிகமான ப்ரெஷர் அந்த ஆர்கன் மேல உண்டாக்கும். இன்ஃபேக்ட் லங்ஸுக்கும் அதுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம மூச்சு விடும் போது நம்மளோட செஸ்ட் முன்னாடி போகிறதும் இழுக்கும் போது பின்னாடி போகிறதுக்கும் டயஃப்ரமுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கு. இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா அது ஒரு மிகப்பெரிய வீடியோவாகவே போயிடும். ஸோ நான் சும்மா சிம்பாலிக்கா சொல்றேன். இப்படி தும்பல் இல்லாம நம்ம அடக்கும் போது ஒரு மிகப்பெரிய இன்ஃபேக்ட் நீங்க வேணா யோசிச்சு பாருங்க. நீங்க தும்பும் போது உங்க ஹார்ட்டும் சரி, இல்ல நீங்க என்ன ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருந்தாலும், சாப்பிட்றதுனாலும் சரி, இல்ல மூச்சு விடுறதுனாலும் சரி, ஒரு செகண்ட் நிற்கும். அதாவது நீங்க தும்பி முடிகிற வரைக்கும் அந்த எல்லா ஆக்டிவிட்டியும் ஒரு செகண்ட் மட்டும் நின்றும். பட் ஆனால் ஹார்ட் நிற்காது அப்படின்னு நானே கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ஒரு சின்ன தியரி தாங்க, ஒரு கான்ட்ரவர்ஷியான தியரி. பட் நான் இதையும் கொஞ்சம் லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான டைம் நமக்கு ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஃபோர்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நோஸுக்கும் இயருக்கும் நடுவில் இருக்க பிளட் வெசல்ஸ்லாம் வெடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதோட ப்ரெஷர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 miles per hour, மிக அதிகமானது. இதனால அங்கே போயிட்டு இருக்கிற பிளட் வெசல் வெடிக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கு. அதெல்லாம் வெடிச்சுட்டா மிகப்பெரிய ப்ராப்ளம்ஸ் போஸ் ஆகும். இது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. லாஸ்ட் என்ன நடக்கும், அதாவது ஒரு கன்க்ளூஷன் அப்படின்னு ஒன்று இருக்கணுமேப்பா. உச்சபட்சமா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஆர்கன்ஸோட கன்சிக்யூட்டிவான ஃபெயிலியர்ஸ்னால பாடி ஒரு மிக அதிகமான ஒரு அழுத்தத்தை சந்திக்கும். ஈவன் நிறைய ஆர்கன்ஸ் ஃபெயில் ஆகும். ஒரு பிளட் வெசல் வெடிச்சிச்சுன்னா ஆட்ரியம் அண்ட் நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஆட்ரியம் அண்ட் வென்ட்ரிகல் தான் 2 பார்ட்ஸ் ஆஃப் ஹார்ட். இது ஒரு பிளட்டை பம்பும் பண்ண முடியாம பிளட் லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் போயிட்டு இருந்தாலும் லாஸ்ட் ஸ்டேஜா என்ன நடக்கும்னா, நம்ம லங்ஸ் இருக்குல்ல, இந்த லங்ஸுக்கு மேல ரிப்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் நம்ம லங்ஸை பாதுகாக்குது. இப்போ நம்ம இந்த லங்ஸ்ல அதிகமான ப்ரெஷர் கொடுக்கறதுனால ரிப்ஸ் உடையறதுக்கு நிறைய ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஒரு டைப் ஆஃப் போன்ஸ் இருக்கிறதுல ரொம்ப ஃபிளெக்சிபிள்ஸான போன்ஸ், அதாவது உள்ள போயிட்டு வரும் திரும்ப வெளியில வரும், நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த ரிப்ஸ் உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இது உடஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் இது சேர்றது. ஸோ இந்த மாதிரியான கன்சிக்யூட்டிவான ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு. ஸோ என்னோட ஒரு சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, தும்புறதுனால தும்பிடலாம், இதை அடக்கிறதுனால அதாவது ஐயோ நம்மளை வேற மாதிரி ஏதாவது நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஹெல்த் ப்ராப்ளம் போஸ்ட் பண்ணிடும். நம்மளுக்கு லக்கு நல்லா இருந்தா ஒன்றும் ஆகாது. பட் லக்கு நேரம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோதான். சொல்லணும்னா அவ்வளோதான். ஸோ இதான் நான் வீடியோவில் சொல்லணும்னு வந்தேன். நான் என்ன வீடியோ பேசணும்னு நினைச்சாலும் மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ பார்க்கலாம். திஸ் இஸ் சைனிங் ஆஃப் அரவிந்தன் ஃப்ரம் Scific. Sinora.